வணக்கம். நான் கும்பகோணம் ஜங்ஷன்லேருந்து பேசுகிறேன். கும்பகோணம் ரயில் அடியில். இப்போ நம்ம கவர்மெண்ட் அரசு போக்குவரத்து கழகம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. இப்போ இந்த 10ஆம் நம்பர் வண்டி இதில் வந்துட்டு இங்கே திரும்பி போகிறது காலையில். ரயில்வே ஸ்டேஷனுக்கு எல்லா வண்டியுமே நகர பேருந்து அத்தனையும் இப்படி ஒரு ரவுண்டு உள்ளே அடித்தாள்னா பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் வந்தாலும் நிச்சயம் ஒரு 7 ரூபா டிக்கெட் மினிமம் இருக்குது. லேடிஸ் கிடையாது, அது எக்ஸம்ஷன் ஆஸ் பர் ரூல்ஸு. பேசஞ்சர்ஸ்லாம் கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருப்பாள். அவசியம் இதை மேலாண்மை இயக்குனர் பார்வைக்கு அடிக்கிறவா கொண்டு சொல்லுங்க. எல்லா வண்டியும் திருச்சியிலாம் இப்படி தான் வந்துட்டுருக்கு. பெரிய ஊர்கள்லாம் பக்கத்தில் இருக்குது பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அவள் போகிற ஊருக்கும் மறுபடியும் பஸ்ஸில் போவாள். அது கொஞ்சம் சௌக்கியமாக இருக்கும். கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். திருவாரூர் நம்ம மாநகராட்சி ஆகிடுது. அவசியம் மேலாளர் மற்றும் பார்க்குற மெய்யன்பர்கள்லாம் கொஞ்சம் அனுப்பிச்சி விடணும் அவளுக்கு. தேங்க்யூ.